ஓகே, இப்போ மைக்ரோவேவில் கேக் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் சீனி, ஒரு பிஞ்ச் உப்பு, அப்புறம் பேக்கிங் பவுடர் வந்து 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவா போடுங்க. போட்டு ஃபஸ்ட்டு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா நான் வந்து மைக்ரோவேவ் சேஃப்னு சொல்லிட்டு அந்த கப் தான் யூஸ் பண்ணுறேன், மக் தான் யூஸ் பண்ணுறேன். நார்மலாகவே எல்லா மக்ஸுமே மைக்ரோவேவ் சேஃபாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதோடு நீ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் உயரமான மக் எடுத்திருக்கேன். குவான்டிட்டி குறைவாக இருக்கும், உயரமான மக் எடுத்திருக்கேன். ஏன்னா சப்போஸ் கேக் பொங்குனா வந்து நமக்கு வெளியே கொட்டாது. ஓகே, இப்போ நான் வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதோட வந்து ஒரு முட்டை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மெல்ட் பண்ண பட்டர், கால் டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், இதெல்லாம் போட்டு நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. கட்டி எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ஃபோக் வச்சுக்கிட்டேன், ஸ்பூனை விட ஃபோக் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப லேஸாக இருக்கும். பாருங்கள், லம்ப்ஸ் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் இதோட வந்து ஒரு சின்ன கிட்கேட் எடுத்திருக்கேன். நான் வந்து இதோட கிட்கேட் கொஞ்சம் போட போகிறேன். பாருங்கள், இதோட வந்து நான் இந்த சின்னதாக கிட்கேட் வெட்டியிருக்கேன். இந்த கிட்கேட்டையும் சேர்க்க போகிறேன். நீங்கள் கிட்கேட் தான் போடணும்னு இல்லை, உங்களுக்கு சொக்கோ சிப்ஸ் இருந்தால் சொக்கோ சிப்ஸ் போடலாம், இல்லைனா வேறு எந்த சாக்லேட் இருந்தாலும் நீங்கள் போடலாம். அது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம சாப்பிடும்போது நடுவில் நல்லா மெல்ட் ஆகி நல்லா வரும். ஓகே, நம்மளோட கேக் பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து இது இப்போ வந்து மைக்ரோவேவில் வைக்க போகிறேன். மைக்ரோவேவில் வந்து நான் ஒரு 1 மினிட் வைக்க போகிறேன். நீங்கள் வந்து மைக்ரோவேவ் ஹீட்டுக்கு ஒவ்வொரு மைக்ரோவேவ் வந்து ஒவ்வொரு ஹீட் கொடுக்கும். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டைம் வச்சுக்கோங்க. எப்படி இது 1 to 1.5 மினிட்ஸில் வந்து ரெடி ஆயிரும். ஓகே, நம்ம வந்து இது மைக்ரோவேவில் வச்சு பேக் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட கேக் வந்து மக் கேக் வந்து சூப்பராக பேக் ஆகிருச்சு. இப்போ வந்து நம்ம இது வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சப்போஸ் உங்களுக்கு வந்து டவுட்டாக இருந்ததுன்னா, பேக் ஆகிடுச்சா இல்லையான்னு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு டூத்பிக் வச்சு சும்மா குத்தி பாருங்கள். இது வந்து இப்போ நல்லா பேக் ஆகிட்டு இப்போ நம்ம வந்து மக்லேருந்து எடுத்து கப்புக்கு போட்டுடலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம கேக் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டியான மக் கேக் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம மைக்ரோவேவில் பேக் பண்ண மக் கேக். ரொம்ப குயிக்காக செய்யலாம். நமக்கு எப்போ கேக் சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ வந்து பெரிய கேக்கெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சின்ன மக்கில் நமக்கு ஒரு ஆளுக்கு தேவையான அளவு கேக் செய்யலாம். ஓகே, வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம மக் கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.